ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தகவல் சேவை. மகளிருக்கு உரிமை தொகை அந்த திட்டத்துக்கான விண்ணப்ப படிவு பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதில் கொடுத்துருக்க தகவல் தான் நீங்கள் பூர்த்தி செய்யணும். இந்த படிவம் பார்த்தீங்கன்னா லிங்க் வீடியோ கீழே டிஸ்பிளேஸில் இருக்கும். லிங்கை டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த படிவம் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான ஆவணங்கள் முதல் லைன்லேயும் கொடுத்துருப்பாங்க. எடுத்து வர வேண்டிய ஆவணங்கள் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டணம், வங்கி புக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட ஆதார் எண் என்ட்ரு பண்ணோம். நெக்ஸ்ட்டு உங்களோட பெயர் என்ட்ரு பண்ணோம். குடும்ப அட்டை எண் என்ட்ரு பண்ணோம். திருமணம் நிலை கேட்டிருப்பாங்க. நீங்கள் திருமணம் ஆனவரா, திருமணம் ஆகாதவரா, இல்லை விவாகரத்து, இல்லை கைவிடப்பட்டார், விதவை, இதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கு நேராக டிக் மார்க் பண்ணோம். நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிங்க. தற்போது சொந்த வீட்டில் இருக்கீங்களா இல்லை வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. சொந்த வீடுனா சொந்த வீடுக்கு நேராக பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். வாடகை வீடுனா வாடகை வீடு. நெக்ஸ்ட்டு உங்களோட மாவட்டம், தற்போது மின் இணைப்பு எண், அதாவது நீங்கள் இருக்கிற மின் இணைப்பு எண் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். வங்கியின் பெயர், வங்கி கிளையின் பெயர், வங்கி கணக்கெண், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு எந்த பிரான்ச்சில் இருக்கோ அந்த பிரான்ச்சோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு குடும்ப விவரங்கள் கேட்டிருப்பாங்க. 18 வயதுக்கு மேலே உள்ளவங்க அதை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். குடும்ப உறுப்பினர் பெயர்கள் என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் கணவர் பெயர் இதில் கொடுத்துருப்பாங்க. உங்கள் கணவர் என்ன வேலை செய்கிறாரு அதுக்கான விளக்கம் கொடுக்கணும். இதில் அரசு ஊழியரா, இல்லாட்டா பொதுப்பணித்துறை, இல்லை தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்களா, அதாவது உங்கள் குடும்பத்தில் யாராக இருக்காங்களோ அவங்க பேரில் என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு மாத வருமானம் எவ்வளோ, அவங்க வருமான வரி செலுத்துகிறாங்கன்னா ஆம் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதாவது உங்கள் குடும்பத்தில் 4 பேர் வேலைக்கு போகிறாங்கன்னா அதில் யாரை வருமான வரி யார் பேரில் செலுத்துறீங்களோ செலுத்துகிற மாரி இருந்தால் ஆம் நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கலாம். குடும்ப உறுப்பினர்களை என்ட்ரு பண்ணிவிட்டு சொத்து விவரங்களை என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்கு சொந்தமாக வீடு உள்ளதான்னு கேட்டிருப்பாங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை கிளிக் பண்ணிக்கங்க. அரசு திட்டத்தின் மூலம் நிதி உதவி பெறப்பட்டதான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் அப்படி நிதி உதவி பெறப்பட்டிருந்தால் ஆம், இல்லைன்னா இல்லை கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு நில உடைமை விவரங்கள் கேட்டிருப்பாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சொந்த நிலம் உள்ளதான் கேட்டிருப்பாங்க. உங்கள் பேரில் இல்லாட்டாலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது அவங்க பேரில் சொத்து இருந்தால் நீங்கள் ஆம் கிளிக் பண்ணலாம், இல்லைனா இல்லை கிளிக் பண்ணுங்கள். ஆம் கிளிக் பண்ணிங்கன்னா அவர் பேரில் 5 ஏக்கரா நஞ்சு இருக்கா, அப்படி இல்லைன்னா 10 ஏக்கரா புஞ்சு இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. உங்கள்கிட்ட இருந்தால் ஆம்னா இல்லாட்டா இல்லைன்னு கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வாகன விவரங்கள் கேட்டிருப்பாங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனம் உள்ளதான்னு கேட்டிருப்பாங்க. அப்படி இருந்தால் ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உறுதிமொழி கொடுத்துருப்பாங்க. ஒன்றில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பெற ஆதார் அந்த பயோமெட்ரிக் ஓடிபி அந்த தரவு மூலம் ஒப்புதல் அளிக்கிறதுக்கோ அதுக்கு முதல் லைன் கொடுத்துருக்காங்க. செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு மேலே இல்லைன்ட்டு உறுதிமொழி கொடுக்கணும். ஏன்னா 2 லட்சத்துக்கு கீழே இருந்தால் தான் நீங்கள் இதில் தகுதி. அந்தமாரி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எவரும் அந்த வருமான வரி தாக்கல் பண்ணலைன்ட்டு அதுக்கு உறுதிமொழி கொடுக்கணும். பாயிண்ட் 4ல் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் 2 லட்சத்துக்கு மேலே எந்த தொழிலும் அதில் ஈட்டும் அந்த வருமானம் இல்லை அப்படின்ட்டு அதுக்கான இது கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு 5ல் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மாநில அரசு, இல்லை மத்திய அரசு, இல்லை பொதுப்பணித்துறை, வங்கி ஊழியர், இல்லை கூட்டுறவு இதெல்லாம் யாரும் வேலை செய்யலைன்ட்டு அதுக்கான பாயிண்டில் 5ல் கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் 6 பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகள், அதாவது இந்த தேர்தலில் யாராவது உங்கள் குடும்பத்தில் யாராவது வார்டு உறுப்பினர், இல்லாட்டா தலைவர், இல்லாட்டா சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அதில் தவிர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு 7 பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அதே தான் வாகனங்கள் கேட்டிருப்பாங்க. கார், ஜீப்பு, கனரக வாகனங்கள் இல்லைன்ட்டு ஒப்புதல் கொடுக்கணும். பாயிண்ட் 8 பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் 50 லட்சத்துக்கு மேலே இந்த தொழில் வரி, சேவை வரி, அந்த ஜிஎஸ்டி அதெல்லாம் நீங்கள் கட்டலைன்ட்டு அதுக்கான உறுதிமொழி. 9 பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அந்த ஓஹெச்பி ஓய்வூதியம் அது கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் செக் பண்ணிக்கங்க. 10 பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் 5 ஏக்கரா நஞ்சை, இல்லை 10 ஏக்கரா புஞ்சை இல்லை நிலம் இல்லைன்ட்டு அதுக்கான உறுதிமொழி. 11 பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்தில் என்னால் வழங்கப்பட்ட தகவல் அனைத்து உண்மை, தவறான தகவல் இல்லைன்ட்டு அதுக்கான உறுதிமொழி தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு விண்ணப்பதார் கையொப்பம் போடுற மாதிரி இருக்கும். இந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே பொருள் வாங்குறீங்களோ ரேஷன் கடை, அங்கேயே இந்த விண்ணப்பம் கிடைக்கும். நீங்கள் அங்கேயே பூர்த்தி பண்ணி நீங்கள் அங்கேயே கொடுக்கலாம். கூடிய விரைவில் அதுக்கான நடைமுறை வரும்.
நீங்கள் அந்த நடைமுறை வரும்போது நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக வச்சுருந்து நீங்கள் போயிட்டு ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.